அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்டோர் கழகத்தில் இணைந்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். வணக்கம் மதியழகன், கூடுதல் தகவல்களை பதிவு செய்யலாம். வணக்கம் தினேஷ். சேலம் மாநகர் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு மணிகண்டன் ஏற்பாட்டில் அம்மாப்பேட்டை, கிச்சிபாளையம், அஸ்தம்பட்டி, கொண்டலாம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்களான விஜய், மணிகண்டன், கிஷோர், பிரபாகரன், தினேஷ், நாகராஜ், ஷபி, திலீப், செல்வராஜ், பென்னி உள்பட 150க்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முன்னிலையில் புதிய உறுப்பினர்களாக தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார்கள். அதேபோல் சேலம் மாநகர் மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் சாதிக் பாஷா ஏற்பாட்டில் திமுக இளைஞர் அணியை சேர்ந்த முகமது சபீர், முகமது பாசில், அப்துல் அசீர், மகாதேவன், ஹரிஹரசுதன் உள்பட 10 இளைஞர்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது புதிதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இந்த நிகழ்வின் போது சேலம் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாஜலம், கொண்டலாம்பட்டி 1வது பகுதி கழக செயலாளர் சண்முகம் உள்பட நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். தினேஷ்.